ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, எனக்கு இன்றைக்கி ப்ரெக்னென்சியில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் கிட் கொடுத்துருந்தாங்க. அந்த கிட் என்னென்ன இருக்குதுன்னு வாங்க போய் பார்க்கலாம். இதுதான் அந்த கிட்டு. இதுதான் இந்த கிட்டு. இதில் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம இதுக்குள்ளே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதுதான் அந்த கிட்டு. இந்த கிட்டு வாங்கிறதுக்குள்ளே நான் பட்ட பாடு இருக்கே. 8th மந்த்து வர சொன்னாங்க. 6th to 7th மந்த்லேருந்து நான் கேட்டுட்ருந்தேன், தரல. எனக்கு அப்புறம் இருக்கவங்களாம் கொடுத்தாங்க. ஆனால் எப்படியே ஃபைனலாக 8th மந்த்தில் நான் இந்த கிட்டை வாங்கிட்டேன். வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பிங்க் கலர், பேபி பிங்க்கு. எனக்கு இதில் பிடிச்சது அந்த கூட தான். பாப்பா ட்ரெஸ்லாம் வச்சுக்கலாம். மெயினாக அதுக்கு தான் வாங்கினது. பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழம் கொடுத்துருக்காங்க. அரேபியன் டேட்டுன்னு சொல்லிட்டு எக்ஸ்பைரி இன்னும் அக்டோபர் வரையும் இருக்குது எக்ஸ்பைரி. இது வந்து 1, 2 இது வந்து 2 கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த மில்க் பவுடர் மாதிரி பாலில் கலந்து குடிக்கிறது, லாக்டேஷன், ப்ரோட்டீன் ஃபார் ப்ரெக்னன்சி லாக்டேஷன், இது வந்து 2 கொடுத்துருந்தாங்க. கொடுமா. அதுக்கப்புறம் நெய் கொடுத்துருக்காங்க, ஆவின் கீன்னு சொல்லிட்டு. இது 1/2 லிட்டர் இருக்கும் இந்த நெய். அதுக்கப்புறம் ஒரு டவல் கொடுத்துருக்காங்க. உனக்கு வேணா எடுத்துக்கோ. அதுக்கப்புறம் ஒரு டவல் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் டானிக் 200 ml டானிக் வந்து ஆஸ்டிஃபர் லிக்விடுன்ற அந்த டானிக் வந்து 200 ml. அது 3 கொடுத்துருக்காங்க. 1, 2, 3 இந்த 3 கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் காஃபி மக்கு. அது என் பொண்ணு தான் நான் குடிப்பேன் எடுத்து வச்சிட்ருக்காங்க. வேணுமா டிச்செல்லாம்? உனக்கு வேணுமா? என்ன ஊற்றி குடிப்பா அதில்? ஜூஸா? அதுக்கப்புறம் ஏதோ ஒரு டேப்லெட் ஒன்று கொடுத்துருக்காங்க, என்னன்னு தெரியல. இது அவ்வளோதான். செட் பண்ணிடலாம் உள்ள திருப்பி. வெய்மா கிளாஸ் இதில் ஜூஸ் வெய்டி கிளாஸ் இதில். இங்கே கீழே உட்காரு, வா கீழே உட்கார் அப்படி தனு. கிளாஸ் வெய் உள்ள. ஏன் ஜூஸ் குடிக்க போறியா? சரி, அவ்வளோதான். இவ்வளோதான் இருந்துச்சு இந்த இதில் வைக்கிறேன் உங்களுக்கு. அவ்வளோதான் இந்த ப்ரெக்னென்சி கிட் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பாய்.